வணக்கம் நண்பர்களே, இதுக்கு முன்னாடி வீடியோவில் வந்து நம்ம ஒரு நாள் வாகமன் டூர் பற்றி போட்டிருந்தோம். அதனுடைய கண்டினியூட்டி அது. இந்த வீடியோவில் வாகமன் டூர் முடிச்சுட்டு காலையில் டிஃபன் சாப்பிட்டுட்டு நம்ம மூணார் கிளம்பிட்டோம். அந்த வாகமன் டு மூணார் ரோடு எப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வேறு எந்த கண்டென்ட்டும் கிடையாது இல்லை. அதனால் வீடியோ ஃபுல்லாகவே வந்து மியூசிக் போட்டு கவர் பண்ணியிருப்பேன். வழியில் என்னென்ன இருக்குங்கிறது மட்டும் நான் ஃபுல்லாக காட்டியிருக்கிறேன். அதாவது வேனில் போப்போ ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கிறேன். அதனால் முடிஞ்ச வரைக்கும் வீடியோ சுருக்கமாக தான் போட்டிருக்கேன். இதுக்கு மேலே என்னால் சுருக்க முடியல. வாகமன் டூர் லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன், மறக்காமல் போய் பாருங்கள். நான் உனக்கு தர்றது இம்ப்ரமேஷன் இஸ் வெல்த்.